உறிஞ்சு உறிஞ்சு எடுக்கும்போது என்ன ஆயிடுது, அங்க இருக்கக்கூடிய பிராங்கியோல்ஸ், அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைன்யூட்டான பிளட் வெசல்ஸ்குள்ள அது அடைச்சுக்குது. அந்த கழிவுகளுடைய தேக்கம் இறுக்கமா இருக்கும் பொழுது. அப்ப அத வெளியேற்ற முடியாம என்ன ஆயிடும், அந்த இன்னர் வால்ஸ்குள்ளேயே அது சளியாக மாற்றப்பட்டு மியூக்கஸா மூக்கு வழியாக லங்ஸ் வெளியேற்றும். முக்கியமா லங்ஸ் வெளியேற்றக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா, மலம் வழியாகத்தான். அப்ப எல்லா மூச்சு திணறல் இருக்க பேஷண்ட்டுக்கும் மேஜரா பார்த்தீங்கன்னா, மலக்கட்டு அப்படின்றது இருக்கும். அவங்களுக்கு மோஷன் சரியா போகாது. இல்ல ஸ்கின்ல அவங்களுக்கு டாண்ட்ரஃப், அலர்ஜி போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்ப லங்ஸ் 2டே வழி தான் வெளியேத்தி ஆகணும். ஒண்ணு மூக்குல சளியா வெளிய தள்ளி ஆகணும். இல்ல மோஷன் வழியா வெளிய தள்ளணும். இது 2ம் தள்ள முடியலன்னா தான் அது ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆயுதத்த கையில எடுக்கும். அத நாம சரியா புரிஞ்சு கொண்டால் போதும். கம்ப்ளீட்டா